friends, welcome to Dolls Beauty Life in மனசுக்கு பிடிச்சது. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா கோயம்புத்தூர்ல ப்ரூக் ஃபீல்ட்ஸ்க்கு வந்திருக்கோம். ப்ரூக் ஃபீல்ட்ஸ்ல நாங்க ஒரு ஷாப்பிங்காக வந்தோம். இங்க வந்து பார்த்தா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாமே ஒரு பஜார் ஏரியா மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம பைக்கை நிப்பாட்டிட்டு அப்படியே உள்ள வந்தோம்னா அந்த ஏரியா இருக்கும் இல்லையா, அங்க ஃபுல்லா பஜார் ஏரியா மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. நிறைய குட்டி குட்டியா நிறைய ஷாப்ஸ் இருக்கு. அந்த ஷாப்ஸ்ல எல்லாம் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு அப்படின்றத வீடியோக்குள்ள போய் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஷாப் எல்லாம் 4 days தான் இருக்க போகுது. தீபாவளிக்காக ஸ்பெஷலா போட்டிருக்காங்க. ஸோ அக்டோபர் 21st இருந்து 24th வரைக்கும் தான் இருக்க போகுது. சண்டே வரைக்கும் தான். ஸோ உங்களுக்கு போய் வாங்கணும் அப்படின்னா யோசிக்காம டக்குன்னு போய் நீங்க போய் பாருங்க. வாங்கணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. ஸோ நான் இதுல வந்து என்னென்ன இருக்கு அப்படின்றத காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஷாப் வந்து டாய் ஷாப்பு. இதுல வந்து குழந்தைங்களுக்கு என்னென்ன டாய் வேணும், என்னென்ன பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்ற எல்லா டாய்ஸுமே இதுல இருக்கு. பால்ஸ், பாபி டால்ஸ் எல்லாமே இருக்கு. ப்ரைஸ் டீடைல்ஸ் பத்தி எனக்கு தெரியல. ஸோ நீங்க ஷாப் இந்த மாதிரி புதுசா போட்டிருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன் நான். இந்த கேமரா பார்த்தீங்கன்னா சூப்பரா இருந்தது. ஸோ இதுவுமே வந்துட்டு நமக்கு இந்த மோல்ட் பண்றதுக்குன்ற மாதிரி இருக்கும் இந்த இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸும் நிறைய இருக்கு இந்த ஷாப்ல. ஸோ நெக்ஸ்ட் ஷாப் போலாம். நெக்ஸ்ட் ஷாப் வந்துட்டு ஹேர் அக்சசரிஸ், இயர்ரிங்ஸ், ஸ்டட்டு, ஸோ அந்த மாதிரி இருக்க ஷாப்ஸ். ஸோ இதெல்லாம் தான் நம்ம தீபாவளிக்கு நம்ம தேடிட்டு இருக்கிற ஐட்டம்ஸா இருக்கும். நமக்கு முக்கியமாவே வந்துட்டு ட்ரெஸ்ஸுக்கு ஏத்தாப்புல நம்ம என்ன போட போறோம் அப்படின்றத நம்ம தேடிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி ஷாப் தான் இது. நிறைய பேண்ட் ஐட்டம்ஸ் டிஃப்ரெண்டா இருந்தது. சின்ன சின்ன கிளிப்ல இருந்து பெரிய கிளிப் வரைக்கும் நிறைய இருந்தது. ஸோ அந்த நம்ம கலரா நம்ம ட்ரெஸ்ஸுக்கு ஏத்தாப்புல இருக்க மாதிரி இருக்கு இந்த பேண்ட்ஸ் எல்லாமே. இந்த சின்ன சின்ன கிளிப்ஸ் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருந்தது. தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டட்டில் வந்துட்டு அவ்வளோ நிறைய சூப்பரான ஸ்டட்ஸ்லாம் நிறைய இருந்தது. யூனிக்காக இருந்தது பார்க்குறதுக்கு. தென் லாங் செயின்ஸு, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கான வளையல், மோதிரம், பெரிய சைஸ் மோதிரம் எல்லாமே நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. ஸோ தீபாவளிக்குன்னு நம்ம வந்து பர்ச்சேஸ்க்கு தனித்தனியாக நிறைய இடத்துக்கு போகிறதுக்கு பதிலாக ஸோ இங்கே ஒரு இடத்துல இந்த ஒரு 4 நாளில் போனோம் அப்படின்னா நமக்கு வந்து தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பராக நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. பட் நான் வந்து விலை கேட்டு அந்த மாதிரி பார்க்கல. ஸோ ஷாப் பார்த்தோன்னே உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் மட்டும் தான் இருந்தது. ஸோ நான் வீடியோ மட்டும் தான் எடுத்தேன். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பற்றி நான் கேட்டுக்கல. நீங்கள் போகிறீங்க நேராக போய் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் போயிட்டு அங்கே கேட்டுக்கோங்க. தென் இது ஒன்று ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா, இது வந்து இந்த கொண்ட ஊசி சொல்லுவாங்களே, கொண்டவில் போட்டுட்டு நம்ம வந்து குத்திக்குவோம் இல்லையா, அந்த வந்துட்டு ஆக்ஸ்டைஸ்ல இருக்கு. ஸோ அதுவே சூப்பராக இருந்தது. இதில் ஆக்ஸ்டைஸ்லேயே வந்துட்டு நிறைய ரிங்ஸ்ல இருந்து ஸ்டட்ல இருந்து எல்லாமே நிறைய இருக்கு. சோக்கர்ஸ், நெக் பீஸு, ஆரம்ஸ் அந்த மாதிரியும் நிறைய இருக்கு. லாங் செயின்ல இருந்து எல்லாம் சின்னதுல இருந்துமே நிறைய இருக்கு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டட்டோட இருக்கிற ஆக்சிடைஸ்டு நெக்லஸ் பீஸ் எல்லாமே நிறைய இருக்கு. ஸோ உங்களுக்கு போய் பாருங்க. இதுலயே நீங்க நிறைய இருக்கு. ஸோ நேர்லயும் போய் பாருங்க. நிறைய ஐட்டம்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ என்னோட கடமை உங்களுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு ஷாப் வந்து போட்டிருக்காங்க, ஒரு 4 daysல இருக்க போகுது அப்படின்றத சொல்லணுன்றது என் கடமை. ஸோ நான் சொல்லிட்டேன். நீங்க போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து என்ன மாதிரி எடுக்கணும், இல்லை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத நேர்ல போயிட்டு நீங்க பார்த்துக்கலாம். சின்ன ஸ்டட்ல இருந்து நம்ம ரொம்ப ஹெவியா இருக்க வேண்டாம், நம்ம நார்மலா போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்க யோசிச்சீங்கனாலும் அந்த மாதிரி ஸ்டட்ஸும் இருக்குது. பாருங்க, இந்த பீஸ் எடுத்து வச்சிருக்காங்க பாத்தீங்களா. இது வந்து பிரேஸ்லெட் அண்டு ஸ்டட் சூப்பரா இருந்தது பார்க்கறதுக்கேவும். அந்த லைட்டிங்க்கு அதுக்குமே அவ்வளோ அழகா தெரியுதா இல்லை என்னன்றது எனக்கு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் அடுத்த ஷாப் பார்த்தீங்கன்னா, இது வந்து ட்ரெஸ் மெட்டீரியல் ஷாப்பு. மெட்டீரியல் ட்ரெஸ் எல்லாம் இங்கே இருக்கு. ஸோ எல்லாமே ரொம்ப கிராண்ட் லுக்ல இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தான், எனக்கு ப்ரைஸ் டீடைல்ஸ் பற்றி தெரியல. ஒன்னொன்னே அவங்க வந்து காட்டும் போது அவ்வளோ அழகா இருந்தது. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காக தான் இருந்தது. நம்ம போய் வாங்கிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டோம்னாலே ரொம்ப எலகண்டா இருக்கும் பார்க்கறதுக்கேவும். இவங்க ஓப்பன் பண்ணி காட்டுறாங்களே, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு கஸ்டமர் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கிறேன். இது பாருங்க, ஃபுல்லா வந்துட்டு முன்னாடி அந்த ஒயிட் ஜம்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்து லைனிங் கிளாத்தும் இருக்குது. தென் ஷால் அண்ட் பேண்ட் எல்லாமே அதில் இருக்கு. ஸோ நம்ம வந்து எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த ஷால் பார்த்தீங்களா எவ்வளோ லாங்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஷால் வந்து நம்ம எடுக்கிறோம், சின்னதாக இருக்கு போட முடியாதுன்ற மாதிரிலாம் ரொம்ப லாங்காக சூப்பராக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் ஷாப் பார்த்தீங்கன்னா செப்பல்ஸ். இது ஃபுல்லாக வந்துட்டு கட் ஷூ மாதிரி இருக்குது. வேற செப்பல்ஸ் மாதிரி இல்லை, கட் ஷூ மாதிரி தான் கலராக இருந்தது. ஸோ இது நெக்ஸ்ட் ஷாப் வந்து நமக்கு ரெடிமேட் சுடிதார் டாப்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இந்த கடை ஃபுல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கு. இதுலயுமே ஒர்க் வச்சு நிறையவே டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. லாங் குர்த்தி, ஷார்ட் குர்த்தி, இந்த கிளாத் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா திக்கா இருந்தது. கிளாத் நமக்கு சூப்பரா இருந்தது. வியர் பண்ணாலே அவ்வளவு சாஃப்டா இருக்குன்ற மாதிரி நல்லா கிராண்ட் லுக்ல சாஃப்டா இருக்கும். தென் இந்த கிரீனோட லுக் பாருங்க, ஃபுல்லாமே அந்த ஜம்கி ஒர்க்.
என்ன கலர் ட்ரெஸ்ஸோ அதுக்கேத்தாப்புல அந்த ஜம்கி கலர் இருக்கிறதுனால அவ்வளோ அடிக்கிற மாதிரியும் இல்லை, பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருந்தது நமக்கு பார்க்கறதுக்கு. கிரீன்ல அந்த கிரீன் கலர் ஜம்கி, ஒயிட்ல அந்த ஒயிட் கலர் ஜம்கி, பிளாக்ல பிளாக் கலர் ஜம்கி. ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஸோ நீங்க வந்து போய் பாருங்க, உங்களுக்கு வந்து நிஜமாவே கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். தென் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இமிடேஷன் ஜுவல்லரி. இமிடேஷன் ஜுவல்லரியில எவ்வளோ நிறைய இருக்கு பாருங்களேன். எனக்கு பார்த்தோன்னே கண்ணை பறிச்சது இதுதான். சூப்பரா இருக்கு. ஸோ வாங்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா இதை போயிட்டு நீங்க பாருங்க. எவ்வளோ டிஃப்ரெண்டா சோக்கர்ஸ், நெக்லஸ், நெக் பீஸ், லாங் செயின், எவ்வளோ சின்ன சின்னதா கம்மலோட சேர்ந்தும் இருக்கு, கம்மல் இல்லாமலும் இருக்கு. ஸோ எல்லாமே இருக்கு. வங்கியில இருந்து எல்லாமே இருக்குங்க. ஒரு பிரைடுக்கு நம்ம போயிட்டு எடுக்கணும், ஒரு நம்ம சொந்தமா எடுத்து வச்சுக்கணும்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க போயிட்டு இதை பார்க்கலாம். இது வந்து நல்லாவே இருக்கு. மறுபடியும் சொல்றேன், இது ஒரு 4 days மட்டும் தான் இருக்க போகுது. நான் ஆல்ரெடி 1 day முடிஞ்சு போயிடுச்சு. நான் இன்னைக்கு போடுறேன். இன்னைக்கு ஃப்ரைடே நான் இது வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே. ஸோ 3 days தான் இருக்க போகுது. நீங்க போய் பாக்குறீங்க, தனித்தனியா நிறைய கடை தேட வேண்டாம், ஒரே இடத்துல எடுக்கணும் அப்படின்னா இதை போய் நீங்க பார்க்கலாம். எந்த ப்ரமோஷனும் கிடையாதுங்க. நான் வந்து பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால வந்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ஹாரம் வந்து ஒரு லக்ஷ்மி டாலர் வச்சு இருக்குது. பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பரா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் ரொம்ப நேரம் நின்று இதையே பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இவ்வளோ செயின்ஸ் இருக்கு பாருங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா இது பாரு, பாசி வச்சு கீழே வந்து நம்ம இமிடேஷன்ல டாலர் வருது. ஸோ டிஃப்ரெண்டா இருந்தது. ஸோ மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்குமே செட் ஆகுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவுமே வந்துட்டு முத்து பாசி வச்சுட்டு அதோட டாலர் இருக்க மாதிரி இருக்குது. ரிங்ஸ் எல்லாம் பார்த்தா அவ்வளோ பெருசா இருக்குங்க. நம்ம விரல்ல போட்டோம் அப்படின்னா பாதி விரல் மறைச்சுக்கும் போல் இருக்கு. அட்ஜஸ்டபிள்ல தான் இருக்கு. ஸோ எல்லாருக்குமே பார்த்தோம். பேங்கிள்ஸுமே அட்ஜஸ்டபிள்ல இருக்கு. சிங்கிள் பேங்கிள் போட்டாலே அவ்வளோ கிராண்ட் லுக்ல இருக்கும் அந்த மாதிரி. தென் கொலுசு பார்த்தா நமக்கு இமிடேஷன்ல டிஃப்ரெண்ட் டைப்ஸா நிறைய கொலுசு இருக்குங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கு. கொலுசு ஐட்டம் எல்லாமே ஒரு சிங்கிள் முத்து வச்சு அந்த மாதிரி இருக்குது. தென் இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிங்கிள் லாங் செயின் மாதிரி, டிசைன் இல்லாம லாங் செயின் மட்டும், அதுக்கான டாலர்ஸும் தனியா இருக்கு. ஸோ அந்த மாதிரி வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். சின்னதா குழந்தைங்களுக்கு ஏத்தாப்புல தோடு, செயின் அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ கொலுசு பாத்தீங்களா, இது வந்து இன்னொரு மாடல். ஸோ கொலுசுலேயே நிறைய மாடல்ஸ் இருக்கு. நீங்க நேர்ல போய் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ 3 நாள் தான், மறுபடியும் சொல்றேன், இன்னும் 3 நாள் தான் இருக்க போகுது. இன்னைக்கு ஃப்ரைடே, சாட்டர்டே அண்ட் சண்டே 3 days தான் இருக்க போகுது. இந்த கடை முடிஞ்சு போயிடும். அப்புறம் வந்து என்னை கேட்காதீங்க. ஸோ இது வந்து ஒரு குவிக்கான வீடியோ, அதனால தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெடிமேட் பிளவுஸ். அவ்வளோ நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸ்ல இருக்கு. காட்டன், சிந்தட்டிக், அப்புறம் வெல்வெட், இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. ஸோ நேர்ல போய் நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நிறையவே கலெக்ஷன்ஸ் கிடைக்கலாம். நான் சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஷாப்ஸ் இருக்குன்றதை காட்டணுன்றதுக்காக அப்படியே காட்டுறேன். பாருங்க. தனித்தனியா போய் நிறைய ஷாப்ஸ் அலைய வேண்டாம், ஒரு இடத்துல போய் எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க வந்து எடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களோட அஃபோர்டபுள் ரேஞ்ச்ல இருந்தா நீங்க எடுத்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் நான் காட்டுறேன், நீங்க பாத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஷாப் அவங்க போட்டிருக்காங்க அப்படின்றத. இது வந்து சுடிதார், நம்ம டெய்லி வேர் டாப்ஸ் மாதிரி இருக்கு. இந்த ஏரியா இது ஃபுல்லாமே வந்து ரொம்ப கிராண்ட் ஒர்க் இல்லாம டெய்லி வேர் டாப்ஸ் மாதிரி தான் இருக்கு இந்த ஃபுல்லாமே. இப்போ அடுத்து நம்ம பார்க்குறதுமே குழந்தைங்களுக்கான டாய் செக்ஷன் தான். இது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. பில்டிங் பிளாக்ஸ்ல நமக்கு பேட்டரி போட்டு யூஸ் பண்றதுன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஷாப் ஃபுல்லாமே இந்த மாதிரி பில்டிங் பிளாக்ஸ், பெரிய பெரிய டாய்ஸ் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஷாப் இது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிளாங்கெட்ஸோட ஷாப்பு. பிளாங்கெட்ஸ், ரஜாய், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு. நம்ம பெட்டுக்கு வைக்கிற பெட்ஷீட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு. ஸோ இது வேணா நீங்க போய் பார்க்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஐட்டம் வாங்கணும் அப்படின்னா நீங்க போய் பார்க்கலாம். இல்லை ரஜாயோட ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டேன், 3000 சம்திங் சொன்னாங்க. ஸோ கிளாத் எல்லாமே கொஞ்சம் நல்லா தாங்க இருந்தது தொட்டு பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் நேரில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா. இது வந்து சுடிதார், குர்த்திஸ், மாடர்ன் ட்ரெஸ் அந்த மாதிரி எல்லாம் இந்த ஷாப்ல இருந்தது. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மக்காச்சோளம், அப்புறம் நவதானியங்கள் அந்த மாதிரி ஐட்டம்லாம் இங்கே இருந்தது. நெக்ஸ்ட் சாரி, காட்டன் சாரி, டிஷ்யூ காட்டன் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம், இந்த பிளவுஸ், ரெடிமேட் பிளவுஸ், இந்த மாதிரி இன்னொரு ஷாப்பும் இருந்தது. ஸோ முன்னாடி ஒரு ஷாப் பார்த்தோம். ஸோ இந்த ஷாப்பும் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான். இது வந்து உட்டன் டாய்ஸ் ஷாப்பு. கீ செயின்ல இருந்து எல்லாமே வந்து உட்டன்லயே இருக்கு. குழந்தைங்களுக்கு விளையாடுற ஐட்டம்ஸ், தென் செஸ் போர்டு, ஷோகேஸ் ஐட்டம்ஸ், கிளுக்குல இருந்து எல்லாமே வந்து உட்டன்லயே இருக்கு. கரண்டி, ஸ்பூனு, ஃபோக்ல இருந்து எல்லாமே இருக்குங்க. இங்க எல்லாமே உட்டன்ல இருக்கு. அந்த மாதிரி ஷாப் இது. தென் இந்த குருவி வந்து பாத்தீங்க அப்படின்னா உட்டன்ல இருக்கு. அதுல வந்து நம்ம தண்ணி ஊத்தி வச்சு ஊதுனா ஒரு மாதிரி சவுண்ட் வருது. இதோட சிங்கிள் பீஸ் வந்து 100 rupees. நான் சிலதுக்கு மட்டும் அந்த ப்ரைஸ் கேட்டேன். ஸோ அதனால தான் சொல்றேன்.
ஸோ இந்த மாதிரி இதுவுமே ஷோகேஸ் ஐட்டம் தான். மாதவன் சார் ஒரு படத்துல வச்சிருப்பாரு, ரொம்ப பத்திரமா வச்சிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக்கு குட்டியா. இந்த ஷாப் வந்து மசாஜ் ஷாப்பு. மசாஜுக்கு ஹெட் மசாஜ், ஃபேஸ் மசாஜ், ஹேண்ட் மசாஜ்ன்னு சொல்லிட்டு தனித்தனியாக நமக்கு மசாஜ்க்கு என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குமோ அதெல்லாம் இங்கே இருக்கு. நெக்ஸ்ட் இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு ஆன்லைனில் மட்டுமே நம்ம ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி வாங்குற ஐட்டம்ஸ் மாதிரி இந்த வெளிநாட்டில் தான் கிடைக்கும் அப்படின்ற யோசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே இருக்கு. ஆனியன் சாப்பரு, சோப் டிஸ்பென்சர், சிலிக்கான் கிளவுஸு, அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்துட்டு நம்ம 5 மினிட்ஸ் கிராப்ஸ் நெட்டில் அந்த மாதிரி சர்ச் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கிற இந்த ஷாப். இது வந்துட்டு ஃபைபர் கிளாஸ். ஃபைபர் கிளாஸ்னா கிளாஸ் மாதிரி இருக்கு, பட் கிளாஸ் கிடையாது, கீழே போட்டாலும் உடையாது. ஸோ ஆயில் ஊற்றி வைக்கிறதுக்கு, தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு கிளாஸ், தண்ணி குடிக்கிற கிளாஸ், ஸோ எல்லாமே வந்துட்டு அந்த இதில் இருக்கு. ஸோ இதுதாங்க இந்த வரைக்கும் இந்த இருக்க எல்லா ஷாப்ஸையுமே நான் வந்துட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் அப்படியே ஒரு கிளான்ஸ் மாதிரி காட்டிட்டேன். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் நான் கேட்கல, டக்குன்னு உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு சொல்லிடணும் அப்படின்றதுக்காக தான் அப்படியே ஒரு வீடியோ மாதிரி ஒன்று பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்க்கணும், போய் நீங்கள் வாங்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும், எல்லாருக்குமே தனித்தனியாக அலைய வேண்டாம், ஒரே இடத்துல போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா டக்குன்னு யோசிக்காமல் இந்த சண்டேக்குள்ளே போயிட்டு இதை பாருங்கள். இந்த இடத்துல வந்துட்டு எல்லா ஐட்டமும் நம்ம தீபாவளிக்கு போய் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க எல்லா ஐட்டமும் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ ப்ரைஸ் ரேஞ்சஸ் பற்றி எனக்கு தெரியல, உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்குது, உங்களுக்கு வாங்கினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மனசுக்கு பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டக்குன்னு கிளிக் பண்ணுங்க. ஓகே, சைனிங் ஆஃப் பிரபா, பாய். டக்கு டக்கு டிச்சுக்கு டிச்சுக்கு டக்கு டக்கு டிச்சுக்கு டிச்சுக்கு டக்கு.